ஈஸ்டின்றி உருவாகாது தயிர், அதுபோல பீப் சவுண்டின்றி உருவாகும் மயிர். என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? எடி செருப்ப நாய். ஸோ இன்னைக்கான நவீன திருக்குறளுக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னா, தயிர் வந்து பார்த்தீங்கன்னா, ஈஸ்ட் இல்லாம வந்து உருவாகாது. அது மாதிரி மயிர் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து பீப் சவுண்ட் வந்து தேவையில்ல. சரி இப்ப என்னடா பண்ண சொல்ற? ஸோ நோ நீட் த பீப் சவுண்ட் ஃபார் த வேர்ட் மயிர். ஆமாங்க. ஸோ மயிர் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு வந்து பீப் சவுண்ட் வந்து தேவையில்ல. ஸோ பீப் சவுண்ட் வந்து வேணும் அப்படின்னா, கேசவன் அப்படின்ற பேர் வச்சவங்க யாருமே வந்து வெளியில வந்து அவங்களோட பேரை வந்து சொல்லக்கூடாது. அப்படின்ற கேசவன் அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம பிரிச்சு பாருங்களேன். கேசம் கூட்டல் அன் அப்படின்னு வரும். கேசம் அப்படின்றது மயிர்னு தான் அர்த்தம். அன் அப்படிங்கிறது ஆண்டி அப்படின்னு அர்த்தம். ஸோ மயிராண்டி அப்படின்னு தான் வந்து அர்த்தம். கேசவன் பேர் வச்சிருக்கவங்களுக்கு. ஸோ அவங்கள வந்து நான் தப்பா எதுவும் சொல்லல. ஸோ அந்த பேருக்கு உண்டான அர்த்தத்தை தான் நான் வந்து சொல்றேன். மயிர் அப்படின்றது வந்து நீங்க நினைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய கெட்ட வார்த்தையோ இல்ல தீண்டத்தகாத வார்த்தையோ வந்து கிடையாது. இப்படி சாதாரண கேசவனா இருந்த என்ன இவ்வளவு பெரிய கேனை நாக்குறது ஐயா உருவாக்கணும்னு ஐயா. ஸோ இது வந்து ஒரு அப்படி கெட்ட வார்த்தையாக இருந்ததுன்னா முன்னோர்கள்லாம் இந்த வார்த்தையை வந்து முதல்ல பயன்படுத்தி இருக்க மாட்டாங்க. ஸோ இது ஒன்றுமே இல்லைங்க, வந்து முடிதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ இனிமேலாவது வந்து விழிப்புணர்வாக இருங்க. ஒரு நல்ல வார்த்தையை வந்து அதை வந்து கெட்ட வார்த்தையாக மாற்றுறது வந்து ரொம்ப தவறான செயல். ஸோ ஒரு நல்ல வார்த்தையை வந்து ஏன் நம்ம வந்து கெட்ட வார்த்தையாக வந்து மாற்றணும்? ஸோ இனிமேலாவது நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாலுமே இந்த சமூகம் வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரியாக தான் பார்க்கும். ஸோ அப்புறம் என்ன மயிருக்குடா நீ 100 வயசு வரைக்கும் இருக்கணும்? ஸோ இனிமேல் வர வார்த்தைகள் எல்லாமே வந்து நம்ம நல்ல வார்த்தைகளாகவே பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோ கூட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டுருங்க. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். அன்டில் தென் பாய் ஃப்ரம் AK Square.